வணக்கம். நான் உங்கள் குணசேகரன் பேசுகிறேன். ஜோதிடத்தை இதுவரை உங்களுக்கு ஜோதிடம் என்றால் என்ன, கிரகங்களுக்கும் மனதனுக்கும் என்று தொடர்புள்ளது என்பதையெல்லாம் ஆழமாக விளக்கியுள்ளேன். அதுக்கப்புறம் வாஸ்து, பாமிஸ்ட்ரி, ஷில்பசாஸ்திரா, ஜெம்ஸ்டோன்ஸ்னு என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, திங்கட்கிழமையிலிருந்து தினமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி ஜோதிடம் செயல்படுகின்றது என்பதை தினமும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். இதை பார்த்து கொண்டு நீங்கள் தினமும் உங்களுக்கு நாள் எப்படி இருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்கு தகுந்தவாறு உங்கள் நாட்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உதாரணத்திற்காக, உங்களுடைய நாள் இன்று நன்றாக இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். உடனே காலையில் எழுந்து ரெடியாகி உங்கள் வேலைகளை முறையாக செய்ய தொடங்குங்கள். அன்று உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நாள் உங்களுக்கு நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி ஒரு தானம் பண்ண சொல்லுவேன். சிம்பிள் தானம், எள்ளு தானம் பண்ணு, வெஜிடபிள் தானம் பண்ணு, இல்லை இப்படி சிறு சிறு தானங்களை சொல்வேன். அதை செய்துவிட்டு போகும்போது உங்களுடைய நாள் நன்றாக இருக்கும். இப்படி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பலன் நன்றாக கிடைக்கும். இதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவதை விட சுருக்கமாக, ஏனென்றால் ஜோதிடம் என்று எடுத்துக்கொண்டால், இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது காலையில் 6 மணிக்கு மேஷ லக்னம் இருக்கும், 6:30 ரிஷப லக்னம் ஸ்டார்ட் ஆகும். இப்படி 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் லக்னம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். லக்னம் சேஞ்ச் ஆகும்போது ஒரு ராசிக்காரருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்துட்டு புஷ்யா நட்சத்திரம், சனி நட்சத்திரம் இன்றைக்கி நடந்துட்டுருக்கு. எத்தனை மணி வரைக்கும் அப்படின்னா 2:24 வரைக்கும் இருக்குது. இந்த 2:26 மத்தியானம் 2:26 வரைக்கும் இருக்கும். அப்பொழுது இந்த ஜாதகருக்கு எப்படி என்ற நாள் இருக்கும்? எல்லாருக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள். அஸ்வினி, பரணி, கிருத்திகா, ரோஹிணி, மிருகஷிரா, ஹரித்ரா, புனர்வசு, புஷ்யா, ஆஸ்லேஷா, மகா, புப்பா, உத்தரா, ஹஸ்தா, சித்தா, சுவாதி, விசாகா, அனுராதா, ஜேஷ்டா, மூலா, பூர்வஷடா, உத்தரஷடா, ஸ்ரவணா, தனிஷ்டா, சதபிஷா, பூர்வபத்ரா, உத்தரபத்ரா, ரேவதி, 27 நட்சத்திரங்கள் தான் இருக்கிறது. 27 நட்சத்திரத்தை இந்த 12 வீடுகளுக்கு முறையாக டிவைட் பண்ணியிருக்காங்க. இது பிரகாரம் அவர்களுடைய நாட்கள் அன்று எப்படி இருக்கும் என்பதை உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் விளக்கமாக சொல்ல போனால், ஒருத்தர் ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு 1 hour ஆகும். ஒரு நட்சத்திரத்தை பற்றி சொல்லணும்னாலும் 1 hour எடுத்துக்கும். லக்னம் எப்படி இருக்கும், இன்றைக்கி ராசி எப்படி இருக்கும், ஒரு ராசி பிரகாரம் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, எங்கெங்கே இருக்கும்போது அந்த கிரகங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், உன்னுடைய தசாபுக்கு என்ன நடந்துட்டுருக்கு, அஷ்டகுவார்கள் எப்படி இருக்குது, ஷட்பலல் எப்படி இருக்குது, பிரச்சனை போட்டு நீ கேபி பிரகாரம் உனக்கு டே எப்படி இருக்கும், உன்னுடைய வீட்டில் வாஸ்து பிரகாரம் கரெக்டாக என்ன மூலையில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, அதனால இன்றைக்கி நீ என்ன செஞ்சாலும் அதனுடைய சைடு எஃபெக்ட் எப்படி இருக்கும், உன் நியூமராலஜி நம்பர், உன்னுடைய நாட்கு, உன்னுடைய எண் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி 31ஆம் தேதி வரைக்கும் பிறந்தவர்கள்லாம் இருக்கிறீங்க இல்லையா, ஒவ்வொரு நாளுக்கும் அவருடைய குணங்கள் எப்படி இருக்கும், அந்த குணங்கள் மூலமாக அந்த நாளை எப்படி அவங்க செயல்படுத்தி கொள்வாங்க. இப்படி இதை ஆழமாக நீங்கள் சொல்லிக்கொண்டே போனால் நிறைய நேரம் எடுக்கும். ஒரு நட்சத்திரம் சொல்லவே உங்களுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் எடுக்கும். அப்படின்னா உங்கள் 20 நட்சத்திரத்தையும் சொல்லி முடிக்க முடியாது. அதனால தான் நீங்கள் இந்த டிவியில் வர ப்ரோக்ராம்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவன் சுருக்கமாக சொல்லுவான். சுருக்கமாக சொல்லும் போது ஒரு நாளைக்கு நல்லா நடக்கும், ஒரு நாள் நல்லா நடக்காது. அப்போ உங்களுக்கு டவுட் வரும், என்ன இது ஜோதிடம் சரியா தப்பா, இது செயல்படுத்தா இல்லையா சரியா, இப்படின்ட்டு நிறைய கேள்விகள் உங்கள்கிட்ட எழும். ஆகவே நான் உங்களுக்கு சுருக்கமாக இதையெல்லாம் சுருக்கி இன்றைய தினம் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை மிக சுருக்கிய முறையில், மிக குறுகிய நேரத்தில் உங்களுக்கு இதை தினமும் சொல்ல விரும்புகிறேன். தினமும் உங்கள் நாள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதை நான் தினமும் உங்களுக்கு என்னுடைய யூடியூப்பில் போடுவேன். அதில் பாருங்கள், பார்த்து சரியாக பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.